राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. 7:11 ஆயிட்டு ஆரம்பிச்சிடலாம் நம்ம. ஓகே ஹரே மேம். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உங்களுடைய மாதாஜிக்கு கொஞ்சம் இன்கன்வீனியன்ஸ், இன்னைக்கு கிளாஸுக்கு வர முடியாதனால என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. இப்பதான் சொன்னாங்க, உடனே வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு நீங்களே எங்க மாதாஜி தான் மாதாஜி. நீங்களே எங்க மாதாஜி. ரெகுலரா வர்றவங்க உஷா மாதாஜி தானே. ஹரே ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நாம நேத்தி நீங்க எல்லாரும் 14 சாப்டர் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் நேத்து யோகா. கிளாஸ் இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஓ, நேத்தி லீவா? ஓகே ஓகே. நேத்தி லீவ் விட்டுட்டாங்க. முந்தா நாள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு மத்தியானம் தான் 3 மணி கிளாஸ்ல 16 சாப்டர் எடுக்க சொன்னாங்க தாரணி மாதாஜி. அதனால நேத்தி அவங்களுக்கு கிளாஸ் இருந்ததுனால இன்னைக்கு 16 சாப்டர் போச்சு. இங்க 15 சாப்டர். ஓகே. இது கிருஷ்ணரின் யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் லார்ட், சுப்ரீம் பர்சன் அப்படிங்கிறாங்க. அப்போ பகவானுடைய யோகம், பகவான் புருஷோத்தமர் அப்படின்னா அவர் ஒருத்தர் தான் புருஷோத்தமர் இந்த உலகத்திலேயே. புருஷர் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் மட்டும்தான். நம்ம எல்லாம் அப்படின்னா யாரு அப்படின்னா நம்மெல்லாம் பிரகிருதி. பிரகிருதி அப்படின்னா சான்ஸ்கிரிட்ல பெண்பால். நாம எல்லாம் பெண்கள். இங்க உருவத்துல விட ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். ஆனா என்ன அப்படின்னா நாம எல்லாருமே பிரகிருதி. ஆத்மா எப்படின்னா ஆணுமல்ல பெண்ணுமல்ல அழியுமல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பகவான் ஒருவர் தான் புருஷர். அவரை பற்றிய யோகத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நாம மங்களாச்சரணம் சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले ஸ்வயம் रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चादेशतारिणे
ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபோ நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கததார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நீங்க நேற்று இல்லை கிளாஸ், முந்தா நாள் நீங்க வந்து 14th சாப்டர் பார்த்துருப்பீங்க. அதுல என்ன ஷார்ட் சம்மரிங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 1லேருந்து 9 வரையிலும் குணங்களின் நிபந்தனை. நம்ம வந்து 3 விதமான குணங்களை பார்த்துருக்குறோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த 3 குணங்களும் எப்படி வந்து இந்த பந்தப்பட்ட உயிர்வாழிகளை கட்டுப்படுத்துது, பந்தப்படுத்துது அப்படிங்கிறத பத்தி அதுல நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது சத்துவகுணம் வந்து இன்பம், நமக்கு வந்து என்ன செய்யுது, இன்பத்தை கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது, அதன் மூலமா அதுல கட்டுண்டு போறாங்க. ரஜோகுணம் வந்து நம்மளுடைய பேராசை, ஆசையினால அதிகப்படியான ஒர்க் செய்வோம், ஏக்கம் அதெல்லாம் இருக்குது, அந்த நிலையில நம்ம கட்டுப்படுத்தப்படுறோம். தமோகுணம் என்ன செய்யுது, சோம்பல், உறக்கம், அப்புறம் வந்து மயக்கம், இந்த மாதிரி விஷயங்களால நம்மளை கட்டுப்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதில் படிச்சுட்டோம். அடுத்தது வந்து 10லேருந்து 14 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குணாதிசயங்கள், செயல்களில் மற்றும் இறப்பு. அதாவது அந்த 3 குணங்களின் குணாதிசயங்கள் என்னென்ன, அந்த 3 குணங்கள்ல சத்துவ குணத்துல இருக்கிறவன் என்னென்ன செய்வாங்க, ரஜோ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, தமோ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, அந்த 3 குணங்கள்ல இறக்கக்கூடியவங்க எந்தெந்த உலகங்களுக்கு போவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அதில் படித்தோம். சத்துவ குணத்துல இருக்கிறவங்க மேல் உலகங்களுக்கு செல்வார்கள், ரஜோ குணத்துல இருக்கவங்க இந்த பூ உலகங்களுக்கே திரும்பி வருவாங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, விலங்கினங்கள்ல பிறவி எடுப்பார்கள், அதாவது என்ன, கீழான ரணக உலகங்களுக்கு கூட செல்வார்கள் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அப்புறம் 19லேருந்து 27 வரையிலும் என்ன பார்த்தோம், முறைகளை மாற்றுதல். இந்த 3 குணங்களும் அப்பப்ப மாறும். நம்ம எல்லார்கிட்டையுமே அந்த 3 குணங்களும் இருக்குது. நம்ம யாருமே சுத்த சத்துவ நிலைக்கு போகல. அந்த 3 குணங்கள்ல நம்ம என்ன செய்வோம், காலையில எழுந்திருக்கும் போது அந்த 4:30 மணிக்கு மங்கள ஆரத்தி பார்க்கறதுல இருந்து ஒரு 8 மணி வரையிலும் பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்றவர்களும் நம்ம என்ன குணத்துல இருப்போம்னா, சுத்தமா சத்துவ குணத்துல இருப்போம். 8 மணிக்கு அப்புறம் நம்ம கிளாஸை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய அன்றாட கடமைகள், ஒருத்தவங்க ஸ்கூலுக்கு போவாங்க, ஒருத்தவங்க ஆபீஸ் போவாங்க, ஒருத்தவங்க வீட்டு வேலையை பார்ப்பாங்க. அந்த டயத்துல நம்ம எந்த குணத்துக்கு மாறுறோம், ரஜோ குணத்துல நம்ம மாறிடுவோம். அதுலேருந்து சாயந்தரம் வரலும் நம்ம ரஜோ குணத்துல உழைப்பு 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 அப்படி இருப்போம். ஈவினிங் ஆனோன்னு சாயந்தரம் மெல்ல மெல்ல இருள் வர அந்த நேரத்துல நமக்கு என்ன வந்துடும்னா, உழைத்து களைச்சு உடம்பு வந்து என்ன செய்யும், ஓய்வெடுக்க சொல்லும். அந்த நேரத்துல நமக்கு தமோ குணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுக்கு பிறகு நமக்கு வந்து எந்த வேலையிலையும் ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, தூங்கணும், ஓய்வெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை வரும். இதுதான் வந்து அந்த குணங்கள் வந்து என்ன செய்யுது, ஒன்றோட ஒன்று போட்டி போடுது. ஒரு நேரத்துல சத்துவ குணம் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்குது, அடுத்த நேரம் ரஜோகுணம் சத்துவ குணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்குது. இப்படி குணங்களுக்குள்ள முறையை மாற்றிக்கிட்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம படிச்சுட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 15வது சாப்டர். இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 15.1லேருந்து 5 வரையிலும் பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம், அதாவது நம்ம பற்று எப்படி நாம இந்த உலகத்துல பற்று வச்சிருக்கணுமோ அப்ப இந்த உலகத்தை விட்டு நாம வெளியேறவே முடியாது, பற்று அறுக்கணும். பற்று அறுக்கிறதோட மட்டும் இல்லாம நான் என்ன செய்யணும், சரணடையணும். யாருக்கிட்ட, மூல முழுமுதற் கடவுளாய் இருக்கக்கூடிய பகவான்கிட்ட சரணடைதல் மூலமாக நாம இந்த பௌதிக உலகத்திலிருந்து நாம அந்த ஆன்மீக உலகத்துக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அப்புறம் 6லேருந்து 11 வரையிலும் என்ன செய்யறோம் பார்க்குறோம்னா, ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல். அதுக்கு போகணும், இந்த உலகத்திலேருந்து நாம அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போகணும்னா நம்ம என்ன செய்யணும், பஷ்யந்தி ஞான சக்ஷுஷா, அந்த ஞான கண்களை கொண்டு நாம எதை பார்க்கணும், இந்த உலகத்துல இருந்து அந்த உலகத்துக்கு போற வழிமுறை என்ன, அதாவது நம்ம பக்தி தொண்டு தான் ஒரே வழி, பகவான்கிட்ட சரணடைகிறது தான் ஒரே வழி, அதை தான் நம்ம பார்க்க போறோம். 12லேருந்து 15 வரையிலும் இந்த உலகின் நமது பராமரிப்பாளராக
கிருஷ்ணரின் நிலையை உணர்தல். பகவான் எப்படியெல்லாம் நம்ம இந்த உலகத்துல வாழறதுக்கான வசதிகளை நமக்கு செஞ்சு கொடுத்திருக்கிறாரு, எப்படி எல்லாம் அவர் வந்து காக்கும் கடவுளா. விஷ்ணு வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, 3 நிலைகள்ல பகவான் வந்து என்ன செய்யறாரு, பிரம்மாவா இருந்து உயிர்களை வந்து தோற்றுவிக்கிறார், கிரியேட் பண்றாரு. அடுத்தது விஷ்ணுங்கிற ரூபத்துல இருந்து காக்கும் கடவுளா ரட்சிக்கிறாரு. அடுத்தது சிவபெருமான், அந்த நிலையில அவரே விரிவங்கம் எடுத்து அவர் என்ன செய்யறாரு, அழிக்கும் கடவுள், இந்த உலகத்தை டெஸ்ட்ராய் பண்றாரு. அது எல்லாமே வந்து செய்யக்கூடியது பகவான் கிருஷ்ணர் தான். அவருடைய உலக நிலைகள்ல இருந்து தான் இவங்க எல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க போறோம். என்னென்ன விதமா நம்ம காக்குறாரு அப்படிங்கிறத 16ல இருந்து 20 வரையில என்ன பார்க்க போறோம்னா, வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். அதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க, பகவானை பற்றிய விஷயங்கள் வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, வேதாந்தத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க, வேதங்களில் சுருக்கமா இருக்கக்கூடிய பிரம்மசூத்திரம் என்ன சொல்லியிருக்கு, அதோட விரிவாங்கமா இருக்கக்கூடிய ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். அதுதான் இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உத்தமம். அதுதான் நம்மளுடைய முக்கியமான குஹ்யம். குஹ்யம்னா ரகசியம். அந்த ரகசியத்தை பத்தி பகவான் இதுல சொல்றாரு, நம்ம இதை பார்க்க போறோம். ஸ்லோகம் யாரு வாசிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் நான் படிச்சிடுறேன். ஸ்ரீ பகவான் வாச பூத்வா மூலம் அதசாகம் அஸ்வந்தம் பகிர் அவ்யயம் சாந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேதச வேதவீத். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, பகவான் சொல்றாரு, எடுத்தடுப்புல என்ன சொல்றாரு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். என்ன சொல்றாரு, மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும். எங்கேயாவது நம்ம மரத்துல பாத்தீங்கன்னா மேல வேரும் கீழே கிளையும் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இங்க அப்படி ஒரு மரம் இங்க காட்டப்படுது. அது என்ன சொல்லுது, வேத பதங்களை இலைகளாகவும், அதுக்கு இலையெல்லாம் எது அப்படின்னா வேதங்கள். அப்புறம் அப்படி கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வேதத்தை முழுமையா கத்துக்கிட்ட மாதிரி அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாரு. இந்த இடத்துல அந்த மரம் தான் இங்க வந்து காட்டப்பட்டிருக்கு. அந்த மரத்தோட இன்னொரு பாட்டையும் நம்ம இப்போ அடுத்ததுல இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாவே நம்ம பார்க்கலாம். இதை பாருங்க. இங்க வந்து எப்படி இருக்குன்னா, இங்க பகவானுடைய கோலோக விருந்தாவனம் இருக்கு. அங்க பகவான் கிருஷ்ணரும் ராதையும் நித்திய லீலைகள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே என்ன இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த இடம் தான் பிரஜா நதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடம். இதை தாண்டினாதான் நாம அந்த உலகத்துக்கு நம்ம போக முடியும். அதை தாண்டறதுக்கு முன்னாடியே இங்க என்ன இருக்கு, பகவானுடைய யூனிவர்சல் நம்மளுடைய ஒரு யூனிவர்சலை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இங்க பாத்தீங்கன்னா பிரம்மலோகம், சத்தியலோகம் இருக்கு. அந்த சத்தியலோகத்துலதான் இந்த மரத்தோட தண்டு ஸ்டம் இருக்குது. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அதுக்கு மேல வேர்கள் இருக்கு. இங்கெல்லாம் வந்து வேர்கள், கிளைகள் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் கீழ் நோக்கி வருது. இந்த மாதிரி இந்த மரத்துல பாத்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய அந்த கிளைகள்ல யார் இருக்காங்க அப்படின்னா, மேலுலகவாசிகள், தேவலோகவாசிகள்லாம் இங்க இருக்காங்க. பித்துர்கள், ஜனலோகம், தவலோகம்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா, அந்த லோகத்துல இருக்கிறவங்க தேவர்கள், சத்திய உலகத்துல கூடிய பிரம்மா, இவங்கெல்லாம் மேல இருக்க கிளைகள்ல இருக்காங்க. இந்த மத்தியில இருக்கிற அந்த கிளைகள்ல யார் இருக்காங்கன்னா, நம்ம பூவுலகவாசிகள், மனிதர்கள், மற்றும் நம்மளோட இருக்கக்கூடிய விலங்குகள், மற்ற இதெல்லாம். கீழ் உலகங்கள்ல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அதல விதல சுதல பாதாளன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உலகத்துல வசிக்கக்கூடிய மக்கள், அந்த நாகங்கள், அதெல்லாம் வந்து கீழே இருக்க கிளைகள்ல இருக்கு. நாம வந்து இந்த மரம் வந்தோட வேறு எங்க இருக்கு அப்படின்னா, இங்க பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்துல இருக்கு. அதோட வேர்பாகம் இது தலைகீழ தொங்கக்கூடிய ஒரு ஆலமரமா இங்க நமக்கு காட்டப்பட்டிருக்கு. நாம என்ன செய்யறோம், இந்த மரத்துல இருந்து நாம அங்க போகணும். அங்க போகிறதுக்கு பதில் நாம என்ன செய்யறோம், இங்கேயே கிளைக்கு கிளை தாவிட்டு இருக்கோம். கிளைக்கு கிளை தாவறோம்னா என்ன, இங்க மனிதரா பிறக்கிறோம், அடுத்தது வந்து ஒரு மிருகமாவோ, ஒரு விலங்காவோ, ஒரு பறவையாவோ, அல்லது தேவனாகவோ கூட நம்ம பிறவி எடுக்கிறோமே தவிர, நாம இதை விட்டுட்டு பகவானுடைய உலகத்துக்கு நம்ம போகவே இல்லை. அப்படி போகணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி நம்ம படிக்கிறோம். 2 செகண்ட்ஸ் ஸ்லோகா படிக்கணும் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதச்சோத்வம் பிரசுதாஸ்தஸ்ய சாகா குண பிரவృத்தத விஷய பிரவாலாஹ
अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धिनि मनुष्यलोके. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு, இப்போ வந்து ஒரு மரம் இருக்கு அப்படின்னா அந்த மரத்துக்கு என்ன தேவை? தண்ணி தேவை. தண்ணி இருந்தாதான் அந்த மரம் வளரும். இலை இலை அப்புறம் கிளை, அப்புறம் பூவு, கனி, காய் எல்லாமே இருக்கும். அதுக்கு தேவையா வந்து எது இருக்கு? தண்ணி. இங்க தண்ணியா எது பயன்படுதுன்னா இங்க 3 குணங்கள். நம்மளுடைய சத்துவ, ரஜோ, தமோ அந்த குணங்கள் 3 என்ன செய்யுது அப்படின்னா இதுக்கு வந்து இந்த மரத்துக்கு வந்து வளப்படுத்துது, அதுக்கு செழுமை ஊட்டுது. அப்ப இந்த பௌதீக உலகங்கிற இந்த மரமும் ஆலமரம், இதுதான் இந்த பௌதீக உலகம் தான் இந்த ஆலமரம். இந்த மரத்துக்கு வந்து சப்போர்ட் பண்றது எதுன்னா இந்த 3 குணங்கள். இதை வாழ வைக்கிறது, இந்த உலகத்தை நிலைச்சு நிக்க வைக்கிறதுக்கு உதவுறது வந்து இந்த 3 குணங்கள். அப்ப வந்து வளப்படுத்தப்பட்டு என்ன செய்யுது? மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. அந்த கிளைகள் பாத்தீங்கன்னா மேல் பக்கமும் கீழ் பக்கமும் விரிகின்றன. உப கிளைகள் என்ன? இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பொடிசா சின்ன சின்ன உப கிளைகள் வருது இல்லையா? அது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா புலனின்ப விஷயங்கள். நம்முடைய புலன்கள் இருக்கு இல்லையா? 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள் இருக்கு இல்லையா? அந்த ஞானேந்திரியங்கள் 5 தான் வந்து இங்க புலனின்ப விஷயங்களா இருக்கு. நம்ம கண்ணால பாக்குறோம், அது பத்தி ஆசைப்படுறோம். காதால கேட்கிறோம், அதை விருப்பப்படுறோம். இப்படி நம்மளுடைய புலன்களோட விஷயங்கள் தான் வந்து இங்க உபகிளைகளா சொல்லப்படுது. அதோட நுனியில என்ன இருக்கு அப்படின்னா நம்மளுடைய கண்ணு, மூக்கு, அப்புறம் செவி, அப்புறம் உடல், இது எல்லாமே அதோட நுனியில இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. அது கீழே போற அந்த வேர்கள்லாம் எதை நோக்கி போகுது? பலநோக்கு செயல், ஃப்ரூட்டி ஆக்ஷன். நாம எல்லாருமே என்ன செய்யறோம்? ஏதாவது ஒரு காரியம் செஞ்சோம்னா அதோட பலனை எதிர்பார்த்து தான் ஒரு காரியத்தை செய்யறோம். யாருமே பலனை எதிர்பார்க்காம இங்க வேலை செய்யறதே இல்லை. ஒரு ஆபீஸுக்கு போறோமா, அதோட வருமானத்துக்காக போறோம். ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுக்குறோமா, அவங்கள்ட்ட இருந்து பதிலுக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம பெறுறோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலயும் நம்மளுடைய பதிலுக்கான ஒரு பலநோக்கு விஷயத்தோட தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதுலதான் வந்து இந்த உலகம் வந்து இந்த வேர்கள்ல இருந்து இருக்கு, பந்தப்பட்டு இருக்கு. இப்ப வந்து ஆன்மீக உலகம்ங்கிற அந்த உலகம் பகவானுடைய உலகம். பௌதிக உலகம்னு சொல்லப்படக்கூடிய உலகத்தை இங்க வந்து ஆலமரத்தோட ஒப்பிட்டு இருக்காங்க. இந்த உலகம் வந்து நிலை பெறத்துக்கு காரணமா இருக்கிறது இந்த 3 குணங்கள். அப்புறம் இந்த புலனின்ப விஷயங்களாலதான் அந்த உபகிளைகளா இருக்குது. நம்மளுடைய பலநோக்கு செயல்கள் தான் வந்து நம்மளை பந்தப்படுத்தி வச்சிருக்கு அப்படின்னு இதுல சொல்றாங்க. இப்படிப்பட்ட மரத்தை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா அப்படின்னு அந்த உலகத்துல பார்க்க முடியாது. ஆனா ஒரு நீர்க்கரையோரம், ஒரு குளமோ ஒரு ஆறோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அது கரையில இருக்கக்கூடிய மரம் வந்து ஷேடோவா வந்து எதுல விழும்? அந்த தண்ணீர்ல விழும். அந்த தண்ணீர்ல பாத்தீங்கன்னா மரம் வந்து தலைகீழ நம்ம கண்ணுக்கு தெரியும். இப்படிதான் பகவானுடைய அந்த உலகம் நம்ம வந்து இங்க ஷேடோவா இருக்கு அப்படிங்கிறது நாம வந்து இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். 3 and 4 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. न रूपमसेह तदोपलब्धे नान्ता न चातिर्न च सम्प्रतिष्ठा अश्वत्थमेनं सुवरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा तत्पदं तत्परिमार्गतव्यं यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तमेव चाद्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति प्रसीद पुराणे. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 2 ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதில்லை. அப்ப உண்மையான உருவம் எங்க இருக்கு? உண்மையான உலகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் இருக்கக்கூடிய அந்த வைகுண்ட லோகங்கள், விருந்தாவன கோலோகம், விருந்தாவனம்னு சொல்லுவோம். அந்த உலகம்தான் உண்மையான வேர்ல்டு. நாம எல்லாமே இங்க எப்படி வந்திருக்கிறோம்? தவறி விழுந்த ஒரு ஆத்மாக்களா வந்திருக்கிறோம். எதனால வந்தோம்? நம்மளுடைய ஆசையின் காரணமாக, இந்த இயற்கையை அனுபவிக்கணுங்கிற ஒரு ஆசை காரணமாக பகவான் போய் அனுபவிச்சுட்டு வரணும்னு சொல்லி நம்மளை இங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆக இது வந்து ஒரு தற்காலிகமான தோற்றம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப உண்மையான உருவம் எது? உண்மையான உலகம் எங்க இருக்கு அப்படின்னா அங்கதான் மேல இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம், வைகுண்ட லோகங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இப்ப பௌதிக உலகம் எப்படி இருக்குன்னா இத மாதிரி இருக்கு. எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றதுன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு கோலம் உருண்டை மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? நமக்கு வந்து இதோட ஆரம்பமோ முடிவோ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுக்க முடியல. ஆனா எதை கொண்டு தெரிஞ்சுக்கலாம்? வேதங்களை படிக்கிறதுனால நம்ம வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் வளமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். இந்த மரம் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ராங்கா இருக்கு. அது நம்ம கண்ணுக்கு தெரியலையே தவிர அதோட வேர் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ராங்கா அங்க வந்து ஊன்றி இருக்கு. அதை வந்து நம்ம இதை வீழ்த்திட்டு தான் அந்த உலகத்துக்கு நம்ம போகணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த உலகமே வந்து டிசைர் ட்ரீ அப்படின்னு சொல்றோம். ஆசை மரம். அந்த ஆசை மரத்துல இருந்து நம்ம அந்த உலகத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்? ஆசையா இருக்கணும். அந்த ஆசையை அறுக்கிறதுக்கு தான் இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க? பற்றின்மை. பற்றின்மைனா பற்றை அறுக்கணும். பற்றை யார் மேல பற்று வைக்கணும்? பகவான் மேலதான் பற்று வைக்கணும். இந்த உலகத்துல நம்ம எந்த ஒரு பொருள் மேலையும் பற்ற வைக்க கூடாது. அந்த பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் இப்ப இந்த மரத்தை பாருங்க வெட்டி இருக்காங்க. ஒரு கோடாலியை கொண்டு வெட்டி இருக்கிறாங்க. பகவான் கூட என்ன செய்யறாரு? நம்ம இந்த தாமோதர மந்திரத்துல அது முக்கியமா நம்ம பாக்குறோம். பகவான் என்ன செய்யறாரு? யசோதை வந்து உரல்ல கட்டி போட்டிருக்காங்க. அவரோட குறும்பு சேட்டைத்தனத்தை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு? உரலை உருட்டிக்கிட்டே போய் அங்க இருக்கிற 2 அசோக மரம், மருத மரங்களுக்கு நடுவுல உரலை விட்டு அந்த 2 மரங்களை முறிக்கிறாரு. நம்ம வந்து அதை தான் நம்ம வந்து தாமோதர லீலையா நம்ம வந்து இந்த மாசம் முழுக்க நம்ம கொண்டாடுறோம். அப்படி பகவானும் அந்த 2 மரத்தை, யார் அந்த 2 மரமா இருக்கிறது? நலக்கூவரன் மணிக்கிரீவன் அப்படிங்கிற குபேரனோட 2 பசங்க. உங்களுக்கு அந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதை நம்ம இப்ப பேச வேண்டாம். பகவானும் அந்த மாதிரி மரத்தை சாய்க்கிறாரு. அது போலதான் நாம வந்து இந்த மரத்தை சாய்க்கணும். எப்படி சாய்க்கணும்? பற்றின்மை. பற்றை அறுக்கணும். இங்க இருக்க ஆசையை அறுக்கணும். அந்த பற்றின்மைங்கிற ஆயுதத்தால உறுதியோட வெட்டி சாய்க்கணும். அப்புறம் அதுக்கு பிறகு என்ன செய்யணும்? எங்கே செல்வதால் நாம மீண்டும் திரும்பி வருவது இல்லையோ, இந்த உலகத்துல இருந்து நம்ம எங்க போகணும்? தேவலோகத்துக்கு போனாலும் திரும்பி வரணும், சொர்க்கத்துக்கு போனா திரும்பி வரணும், நரகலோகத்துக்கு போனாலும் திரும்பி வரணும். இந்த 14 உலகங்கள்ல எங்க போனாலும் நம்ம திரும்பி இங்கதான் வந்தாகணும். அப்ப எங்க போனா திரும்பி வரமாட்டோம்? ஒண்ணு வைகுண்டம் அல்லது கோலோக விருந்தாவனம். இந்த 2 இடத்துக்கு போனா நாம திரும்பி வரமாட்டோம். அந்த இடத்தை நாடி யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாருகிட்ட இருந்து இந்த உலகம் எல்லாம் வெளியில வருது? கார்ணோகதை விஷ்ணுல இருந்து ரோமக்கால்கள்ல இருந்து அண்ட சராசரங்கள்லாம் மணிமணியா வெளியில வருது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த பகவானிடத்தில் அப்புறம் யாரிடமிருந்து எங்கும் விரிவடைகின்றதோ அவர்கிட்ட இருந்தா எல்லாமே என்னது? ஒவ்வொரு பிரபஞ்சங்களும் விரிவடைகிறது. அதுக்குள்ளதான் கர்ப்போதய விஷ்ணுவா வந்து அவர் தாங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த பரமபுருஷ பகவானிடம் நம்ம என்ன செய்யணும்? சரணம் அடையணும். முதல்ல ஆசையின்மை, பற்றின்மை, அதை கொண்டு இந்த மரத்தை வெட்டி சாய்க்கணும். எதை? திசையற்றிய நம்மள்ட்ட இருக்க ஆசை மரத்தை வெட்டி சாய்க்கணும். அதுக்கு பின்னாடி பகவான்கிட்ட போய் நாம சரணடையணும். அப்பதான் நாம என்ன செய்ய முடியும்? அந்த உலகத்துக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்ட கருத்து. பயன்படுங்க மாதாஜி. निर्माण मोहाजित संग दोषा अत्यात्म नित्य निवृत्त कामा दुत्वैन्तवैर्विमुक्ता सुख दुःख संज्ञर कच्छन्दय मूढा पदम अव्ययम् तत्. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்படி யாரெல்லாம் வந்து இந்த சரணடைகிறாங்க பகவான்கிட்ட அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் வழியா நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படின்னா, பொய் கௌரவம், ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்றோம் இல்லையா? அந்த பொய் கௌரவம், அப்புறம் மயக்கம், அப்புறம் தவறான சங்கம். தவறான சங்கம் என்ன? பௌதிகத்துல இருக்கக்கூடிய நம்ம வந்து என்ன செய்வாங்க? பகவானை மட்டும் இல்லாம மற்ற எல்லா விஷயங்களையும் பேசுவாங்க. அப்படிப்பட்ட சங்கம் தவறான சங்கம். அப்படிப்பட்ட சங்கத்துல நம்ம சேர்ந்தோம்னா என்ன செய்வாங்க? நம்மளையும் அதுல கொண்டு பௌதிகத்துல இழுத்து மாட்டி விட்டுருவாங்க. நாம அதுக்குதான் வந்து சத்சங்கத்துல இணைஞ்சிருக்கணும், பகவானை பற்றி பக்தர்களோட இணைஞ்சிருக்கணும்னு சொல்றோம். அப்படி இல்லாத சங்கம் வந்து தவறான சங்கம். அந்த சங்கத்துல இருந்தெல்லாம் விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு, நித்தியமா இருக்கிறது எது? அவர் சச்சித் ஆனந்தமா இருக்கக்கூடிய அந்த பகவான், அவரை புரிஞ்சுக்கிட்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு, இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே டெம்பரரி. நீங்க எவ்வளவுதான் இந்த காமத்துல வந்து நம்ம ஈடுபட்டாலும் அது என்ன செய்யும்னா நமக்கு ஆசை அடங்கவே அடங்காது. அது ஒரு காலத்திலயும் நம்மளை விடாது. அப்படிப்பட்ட அந்த காமத்துல இருந்து விடுபட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து, இங்க எல்லாமே டுவாலிட்டி தான். இன்பம் துன்பம், பகல் இரவு, அப்புறம் என்ன, நம்மள்ட்ட இருக்க எல்லா விஷயங்களுமே, நம்ம வந்து பால்யமா இருப்போம், நாளைக்கு வந்து முதுமை அடைவோம். இப்படி எல்லாமே இங்க வந்து டுவாலிட்டியில தான் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த இருமைகள் எல்லாம் ஒழிச்சிட்டு அப்புறம் மயக்கம் வராமல் இருப்பவர்கள் அதான் எங்க போவாங்க? பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை தெரிந்து கொள்வார்கள். அப்படி அறிஞ்ச பிற்பாடு அவங்க என்ன செய்யறாங்க?
அதுலேயே ஈடுபட்டு பகவானுடைய அந்த நித்திய உலகனை அடைகின்றார்கள் அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. 6 படிங்க மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே நாதத் பாசவே சூரியோ நசசாங்கோ நா பாவகः யத் கத்வான நிவர்த்தந்தே தத் தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து அப்படிப்பட்ட அந்த நித்தியமான பகவானுடைய உலகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய பரம வாசஸ்தலம் எப்படி இருக்குன்னா, நமக்கு தான் வந்து இங்க பகல்ல வந்து சூரிய ஒளி தேவை, இரவுல வந்து சந்திரனுடைய ஒளி தேவை. அது பத்தாததுக்கு நமக்கு வந்து எலக்ட்ரிக் லைட் எல்லாம் நமக்கு வந்து என்ன பண்றோம், அந்த மின் விளக்கெல்லாம் நமக்கு தேவையா இருக்கு. இல்லைன்னா நமக்கு கண்ணே தெரியாது இருட்டுல. இந்த ஒளியெல்லாம் இல்லைன்னா நமக்கு எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. சமைக்கிறதுக்கு நெருப்பு தேவை, அப்புறம் நமக்கு வந்து மின்சாரம் தேவை, இப்படி இருக்கு. ஆனா பகவானுடைய அந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அங்க அதெல்லாம் தேவையே இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. அது வந்து இயற்கையாவே எப்படி இருக்குன்னா பிரகாசம் நிறைந்ததா இருக்கு, சுயம் பிரகாசம். பகவான் எப்படி சுயம் பிரகாசமோ அதை போல இந்த உலகமும் சுயம் பிரகாசமா இருக்குது. நம்ம அங்க போனோம்னா நம்ம என்ன செய்ய வேண்டாம், நம்ம வந்து இந்த மின்சாரத்தை எரிக்கிறதுக்கு கரண்ட் பில்லெல்லாம் நம்ம கட்டவே வேணாம், ஒரு செலவும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த உலகம். அந்த உலகத்துக்கு போறவங்க என்ன செய்வாங்க, மீண்டும் இந்த உலகத்துக்கு திரும்பி வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படிதான் இருக்கும் பகவானுடைய அந்த நித்திய உலகம். எப்படின்னா சுயம் பிரகாசம். இங்க பறவைகள் வந்து சந்தோஷமா என்ன பண்ணுது, கூவுது, பாடுது, ஆடுது, எல்லாம் இயற்கையெல்லாம் எழிலோட இருக்கு. ராதையும் கிருஷ்ணரும் நித்தியமாக வந்து என்ன செய்யறாங்க, லீலைகள் புரிஞ்சுட்டு இருக்காங்க. மயில் வந்து தொகை விரிச்சு ஆடுது. அந்த மாதிரி இயற்கையோட எல்லாம் எழில் கொஞ்சம் உலகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 7 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனஹ ஷஷ்ட இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கட்டுண்ட உலகில் வாழும். இந்த கட்டுண்ட உலகம் எது, நம்ம வாழக்கூடிய இந்த பூலோகம். இதுல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள்லாம் என்ன சொல்றாரு, என்னுடைய நித்தியமான அம்சங்கள், பகவானுடைய ஸ்பார்க். இங்க பாருங்க, ஒரு பெரிய ஒளி தெரியுது, ஒரு பெரிய வெளிச்சம், அதுல இருந்து ஸ்பார்க்கால வருதுல ஒளி, அதுல இருந்து துணுக்கு துணுக்கா என்ன பண்ணுது, அந்த ஒளி துணுக்கு வெளியில வருது. அதை போலதான் நாம எல்லாமே பகவானுடைய அங்க துணுக்குகள், பார்ட் அண்ட் பார்சலா நாம எல்லாரும் இருக்கோம். பகவான் அதான் சொல்றாரு, அவருடைய நித்தியமான அந்த, அதாவது அந்தரங்க சக்தியில இருந்து வெளிப்பட்டவங்க தான் நாம எல்லாரும். நம்மளுடைய ஆத்மாக்கள் எல்லாரும் நித்தியமான அம்சங்கள் அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் இந்த பௌதிக உலகத்துல வந்து எதுல கட்டுண்டு இருக்கோம், மாயையில கட்டுண்டு இருக்கோம், முக்குடங்கள்ல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால என்ன செய்யறோம், மனம் உட்பட 6 புலன்களுடன், 5 புலன்கள் உங்களுக்கு தெரியும், 6வது புலன் வந்து மனம். இந்த 6 புலன்களோடும் இவங்க என்ன செய்யறாங்க, கடினமாக சிரமப்படுகின்றனர். நாம யாராச்சும் எந்தவித துன்பமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு உங்க டிவோட்டிக்குள்ள யாராவது ஒருத்தர் வந்து ஓகேன்னு சொல்ல முடியுமா, சொல்லுங்க பாக்கலாம். நான் கஷ்டமே படல, வெறும் இன்பமா இருக்கேன் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. யாரும் சொல்ல முடியாது மாதாஜி. முடியாது இல்லையா. நம்ம என்ன செய்யறோம், இன்பம் ஒரு பக்கம் அனுபவிக்கிறோம்னா துன்பம் அதுக்கு சரிசமா அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஒரு நாள் இன்பம் அனுபவிக்கிறோம்னா மறுநாளே வந்து ரெடியா காத்துக்கிட்டு இருக்கோம் நமக்கு துன்பம். ஆக மொத்தம் நம்ம வந்து 6 புலன்களோட இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் இங்க வந்து பகவான் வந்து இங்க சொல்றாரு. 8 பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. शरीरं यत् अवाप्नोति यच्चायुक्रादमधीश्वरः गृहस्त्वैदानि सस्यादि वायुर्कन्तानि वाशयात्. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல. காற்று அடிக்குதுன்னா, இப்போ வந்து ஒரு காற்று அடிக்குது, நம்ம சாயந்தரத்துல தென்றல் காற்று அடிக்கும்போது பாத்தீங்கன்னா நறுமணம், அதாவது ஒரு பூந்தோட்டம் வழியா வரும்பொழுது நமக்கு பூக்களுடைய வாசனை நம்ம முகத்தை, நம்ம மூக்குல வந்து அடிக்கும்.
அந்த வாசனை வந்து பக்கத்துல எங்கேயோ பூந்தோட்டம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஒரு பழத்தோட்டம் இருக்கு, அந்த மாமரம் இருக்கு, அந்த மாம்பழம் பழுத்து தொங்குது அப்படின்னா அந்த பழத்தோட்டம் வழியா வரும்பொழுது நமக்கு அந்த பழ வாசனை நமக்கு நல்லா தெரியும். அதே வந்து ஒரு சாக்கடை ஓடுது அப்படின்னா அந்த சாக்கடையை தாண்டி அந்த காற்று வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்மெல் அடிக்கும், அந்த துர்நாற்றம். ஒரு ஃபேக்ட்ரி இருக்கு, ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்குன்னா அது வழியா நம்ம போகும்பொழுது கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கலோட ஸ்மெல்ல சுமந்துக்கிட்டு அந்த காற்று வந்து நம்ம மூட்டை வந்து தொடும். இப்படி இந்த காற்றுக்கு தனியா ஏதாவது மனம் உண்டா அப்படின்னா எதுவும் இல்லை. ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, கதவை சாத்திட்டு வரேன், பசங்க விளையாடுங்க, சத்தம் வரும், உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அப்ப அந்த காற்றுக்குன்னு தனியா ஒரு மனமும் இல்ல. அது எதுல இருந்து வருது? அது தாங்கிட்டு வருது. மற்ற வெளியில இருக்கக்கூடிய அந்த வாசனை பொருளை அது இழுத்துக்கிட்டு வருது. காற்று இயற்கையா தான் இருக்கு. அது போலத்தான் நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம் இல்லையா? ஒவ்வொரு உயிர் வாழியும் இந்த உயிர் வாழி என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடலை விட்டு அப்படின்னு மரணத்துக்கு பிறகு எப்படியா இருந்தாலும் இன்னொரு உடலுக்கு தான் மாறணும். அந்த மாதிரி இந்த உடலை கைவிடும் போது எதை தூக்கிட்டு போகுது அந்த உயிர் வாழி அப்படின்னா, அதுக்கு வந்து நம்ம 3 விதமான உடல்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒண்ணு வந்து ஆத்மா, அதுக்கு பிறகு வந்து ஸ்தூல உடல் நம்ம கண்ணுக்கு எதுக்க தெரியக்கூடியது. இன்னொன்னு சூட்சுமமான உடல். அந்த சூட்சும உடல் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது எதை சுமந்துட்டு போகுது? மனம், புத்தி, அகங்காரம். நம்மளுடைய மனசுல இருக்கிறது, அப்புறம் நம்முடைய இன்டெலிஜென்ஸ், அப்புறம் பொய், அந்த ஃபால்ஸ் ஈகோ. அந்த 3ம் அந்த ஒட்டிட்டு இருக்கும் அந்த சூட்சும உடல்ல. அதோட நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள். நம்ம இந்த பிறவியில என்னென்ன கர்மாக்கள் செஞ்சிருக்கோமோ அந்த கர்மாக்களோட பலன்களையும் அது எடுத்துக்கிட்டு போவோம். அப்பதான் அதுக்கு அடுத்த உடல் கிடைக்கும் பொழுது அதுக்கு தகுந்த ஒரு உடலை வந்து பகவான் அமைச்சு கொடுக்கிறாரு. அதுதான் இங்க சொல்றாங்க. பல்வேறு விதமான உணர்வுகளை சுமந்து செல்கிறான். அந்த உயிர் வாழி வந்து இந்த உடலை கைவிட்டு இன்னொரு உடலுக்கு மாறும் பொழுது பலவிதமான உணர்வுகளை காற்றை போல சுமந்துட்டு போகுது. இவ்வாறு ஒரு வகையான உடலை பற்றி மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். நாம செஞ்ச கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு உடல். நாம வந்து நாய் மாதிரி வேலை பண்ணிட்டு இருந்தோம்னா, குலைச்சிக்கிட்டே இங்க திட்டிக்கிட்டே எல்லாரையும் வல்லுன்னு விழுந்துருந்தோம்னா என்ன, நாய் உடல் தான் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி நம்ம என்ன ஒரு தேவனை போல நம்ம குணங்களை வளர்த்துக்கணும்னா ஒரு தேவ உடல் கூட கிடைக்கும். இப்படி இந்த உடலுக்காக இன்னொரு உடலை பெறுவதற்காக இந்த உடலை கைவிடுகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நயன் மாதாஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। श्रोतं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं विषयानुपसेवते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி இந்த உடலை விட்டுட்டு அது போய் இன்னொரு உடலை எடுத்துக்குது இல்லையா? அப்படி அந்த இன்னொரு உடலை எடுக்கக்கூடிய அந்த உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். அப்படின்னா என்ன? இந்த மனசுதான் மையம் மையம் எல்லாத்துக்கும் மையமா இருக்கிறது மனசு. அது போகும்போது என்ன செய்யுது? மனம், புத்தி, அகங்காரத்தோட தான் அந்த உடல் போகுது, சூட்சும உடல். அது மனசுதான் மையமா இருக்கு. அதோட என்ன விதமானது கிடைக்குது? காது, கண், மூக்கெல்லாம் வந்து எதை கொண்டு நமக்கு கிடைக்க நாம செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி வாள் கூட இருக்கலாம். நாய் மாதிரி இருந்தா வாள், பூனையா இருந்தா வாள், அது பறவைகளா இருந்தா இறக்கை. அதுக்கு தகுந்த ஒரு உடல் வந்து நமக்கு கிடைக்குது. நம்ம செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு உடல் கிடைக்குது. அதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். அவனுக்கு என்ன உடல் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவன் வந்து அந்த விஷயங்களை, இப்போ வந்து பன்றி உடல் கிடைச்சதுன்னா அவன் மலத்தை தான் சாப்பிட்டாகணும். ஒரு பூனை உடல் கிடைச்சதுன்னா அந்த பாலை தான் அது குடிச்சாகணும், மியாமியான்னு இருக்கும். அதே ஒரு நல்ல ஒரு பிறவி நல்ல கர்மாக்களை செஞ்சிருந்து தேவ உடல் கிடைச்சதுன்னா நம்ம தேவர்களா வந்து அந்த சுகங்களை அனுபவிக்கின்றோம். இப்படி வேற ஒரு உடல் கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது யாரு அப்படின்னா நாம செய்யக்கூடிய செயல்கள் தான் அப்படிங்கறது இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு வந்து பகவான் சொல்லி இருக்கிறாங்க. தென் மாதாஜி. ஹரே हरे कृष्ण। उत्क्रामन्तं स्थितं वा बुज्ञानं वा गुणान्विदं विमूढाननुपश्यन्ति पश्यन्ति नानचक्षुषु। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ண மாதாஜி. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ
இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் அவனுக்கு எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. இப்ப நாம எல்லாருமே பகவத்கீதை பாகவதம் படிக்க வந்துட்டோம். இந்த கிளாஸுக்கு வந்த பிறகு ஆத்மாங்கிறது வேற, உடல்ங்கிறது வேற, அந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, உடலுக்கு தான் அழிவுங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய வந்துட்டு. இல்லைன்னா நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், இந்த உடல் அழியும் போது அந்த ஆத்மாவும் அழிஞ்சிருதுன்னு நினைச்சுட்டு இருக்கோம். இல்ல இறைவனோட போய் ஒன்றிடுது, ஒன்று கலந்துருது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனா ஒன்று கலக்கல, அது தனித்துவமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இது மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா முட்டாள்கள் இந்த பகவத்கீதை படிக்க வராம நிறைய பேர் உலகத்துல அறிவின்மையோட இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட முட்டாள்களை பகவான் முட்டாள்னே சொல்றாரு. அது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா விமூடா அப்படின்னு சொல்றாரு. அதான் முட்டாள்கள் என்ன பண்றாங்க, இந்த உடல்ல நாம எப்படி இதுல இருக்கிறோம், இந்த ஆத்மா குடி இருக்குது, இதை கைவிட்டதுக்கு அப்புறம் இதுக்கு இன்னொரு உடல் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டாங்க, புரிந்து கொள்ள முடியாத நிலையில இருக்கிறாங்க. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். இந்த ஞானம், இந்த பகவத்கீதைங்கிற ஞானம் படிச்சவங்களுக்கு மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பகவானந்தில் இதுல அழகா சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு கார் நிக்குது. அந்த கார் ஒரு ஓனர் ஓட்டிட்டு வரார். ஓட்டிட்டு வரும் பொழுது திடீர்னு கார் ஸ்டக் ஆகி நின்றுடுது. அவர் அதுக்கு பிறகு என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அந்த காரை எப்படி சரி பண்றதுங்கிற அந்த மெக்கானிசம் அவர் படிக்கல. காருக்கு மட்டும் ஓனரா இருக்காரு. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு கார் மெக்கானிக்கு போன் அடிக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு, பேனட்டை திறந்து ஒரு நிமிஷத்துல அது சரி பண்ணிடுறாரு. சரி பண்ணோம்னா அந்த கார் ஓடுது. அப்ப அந்த மெக்கானிக்கு கார் பத்திய விஷயம் தெரியுது. அப்படிதான் அந்த ஞானம். இந்த ஞானத்தை அது யாரோ ஒருத்தவங்க இந்த பகவத்கீதைங்கிற ஞானம், பாகவதம்ங்கிற அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களால இந்த உயிர் உடலுக்குள்ள எப்படி இருக்கு, இதை விட்டு விலகணும்னா எங்க போகுது, அடுத்த உடலை எப்படி எடுக்குது, இல்ல எடுக்காம எப்படி பகவான்கிட்ட போகுதுங்கிற அந்த ஞானம், அந்த ஞான சக்ஷுஷா அவங்களுக்கு தான் இது புரியப்படும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறார். 11 மாதாஜி, 11 and 12 நினைக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Yes. यदन्तो योगिना चैनं पश्यन्तात्मन्यवस्थितं यदन्तो अपकृतात्मानो नैनं पश्यन्ति चेतसः. हरे कृष्ण माताजी. அது அடுத்தது படிச்சிருக்கோம் மாதாஜி. ओके माताजी. यदाधिगतं तेजो जगद्भासयन्तो अखिलं चन्द्रसमसि यच्चाग्नो तदेजो विधि मामगम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணன். இப்போ முட்டாள்களால புரிஞ்சுக்க முடியாதுன்னு பகவான் சொல்லிட்டாரு. அப்ப யாரால புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கறதான் இதுல 11ல சொல்றாங்க. தன்னுணர்வில் நிலை பெற்று தான் யாரு, பகவான் யாரு, நாம எங்க போகணும் அப்படிங்கிற அந்த தன்னுணர்வு கிருஷ்ண உணர்வை அடைந்தவர்களால என்ன செய்ய முடியும், அப்படிப்பட்ட ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். பகவான் சைத்தன்யர் இங்க இருக்கிறாரு, அவரை சுற்றி என்ன ஆகுது, அவருடைய சீடர்கள்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களால ஈஸியா இதை புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும், தன்னுணர்வு அதாவது கிருஷ்ண உணர்வுக்கு வராதவங்களால என்ன செஞ்சாலும், முயற்சி என்ன பண்ணாலும் என்ன நடக்குது, எதுக்காக இவங்க இந்த பிறவி எடுத்திருக்காங்க. ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா கண்ணு தெரியாம இருக்கும், ஒருத்தருக்கு வாய் பேச முடியாம இருக்கும், ஒருத்தருக்கு கால் குணமா இருக்கும். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்கு தெரியாது. எல்லா காரணத்துக்கும் என்ன விஷயம் இருக்கு, அவங்க முன் பிறவியில செஞ்ச அந்த கர்மாக்களை இந்த பிறவியில அவங்க சரி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி யாராலும் புரிஞ்சுக்க முடியாது, தன்னுணர்வு அடையாதவங்களால புரிஞ்சுக்க முடியாதுன்னு பகவான் சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாங்க, உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமே வருகின்றது. பகவானுடைய 2 கண்களா இருக்கிறது, ஒண்ணு சூரியன், ஒண்ணு சந்திரன். அப்ப கண்கள், அவருடைய கண்கள்ல இருந்துதான் அந்த சூரியனுக்கு ஒளி கிடைக்குது, வெளிச்சம் கிடைக்குதுங்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த சூரியனை கொண்டுதான் நம்ம இந்த பௌதிக உலகம் இயங்கிட்டு இருக்கு. அததான் பகவான் சொல்றாரு, இந்த உலகத்தோட இருளை விளக்குறேன், சூரியனா இருந்து இருளை விளக்குகின்றேன். அப்புறம் என்ன செய்யற, சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் என்னிடமிருந்தே வருகின்றன. சூரியன் மட்டும் இல்லாம சந்திரனோட ஒளியும் நெருப்போட பிரகாசமும் என்கிட்ட தான் வருது. அவரே தன்வாயால சொல்லும் பொழுது நாம அப்படியே எடுத்துக்கணும். வேதத்துக்கு சமமான அவருடைய வார்த்தைகள் அவரே சொல்றாரு. 13 படிக்க மாதாஜி. हरे कृष्णा प्रभु माताजी. हरे कृष्णा. कामाविश्य भूतानि तारयाम यहम ओजसा उष्णामि
சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். வந்து பகவான் ஏற்கனவே 7th சாப்டர்லயே பார்த்துட்டோம். காரணோகதாய் விஷ்ணு உடல்ல இருந்து பிரபஞ்சங்கள்லாம் முத்து கொத்தா மாதிரி வெளியில வருதுன்னு பார்த்தோம். அந்த ஒவ்வொரு கிரகங்களுக்குள்ளேயும் பகவான் கர்ப்போகதாய் விஷ்ணுவா என்ன செய்யறாரு, அதை போய் தாங்குகிறார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. ஆக ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. இப்ப வந்து நம்ம பாக்குறோம் ஆகாயத்துல பாத்தீங்கன்னா சூரிய கோலம், நம்ம அந்த சூரிய கோலத்தை சுத்தி வந்து கிரகங்கள்லாம் சுத்தி வந்துட்டு இருக்கு. அந்த மில்கி வே நம்ம சொல்றோம் சன், அந்த பாதையில வந்து அதாவது பாதை இப்ப வந்தீங்கன்னா ஒரு சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள். சந்திரன் வந்து சூரிய நம்ம இதை சுத்தி வருது பூமியை. அதை நீல பாத்தீங்கன்னா வியாழன், சனி, புதன், அப்புறம் வந்து பூமி, இப்படி வந்து 9 கிரகங்களும் அந்த சூரியனை சுத்தி அதாவது பாதையில சுத்திட்டு வருது. ஒன்னோட ஒண்ணு மிஸ்மேட்ச் ஆனா என்ன ஆகும், கிரகங்கள் ஒன்னோட ஒண்ணு மோதி வீணாயிடும். ஆனா அது எல்லாம் அதாவது பாதையில கரெக்டா போகணும்னா அதுக்கு யாரால காரணம், பகவான் தான் அதுக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். இரவில இருக்கக்கூடிய அந்த சந்திர ஒளி எதுக்கு தேவைன்னா, இந்த காய்கறிகளுக்கு தேவையான சத்தை எது கொடுக்குதுன்னா சந்திரனோட ஒளி. அதனாலதான் நமக்கு வந்து காய்கறிகள் வந்து டேஸ்ட் கொடுக்குது. அந்த டேஸ்ட்டை வந்து பகவான் தான் சந்திரனாகி கொடுக்கிறேன் அப்படின்னு வந்து இதுல மூலமா நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஆக மொத்தம் சூரியன், சந்திரன், நெருப்பு எல்லாத்துக்கும் பகவானே உதவி செய்யறாரு. 14 படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அகம் வைஷ்ணவானோரு பூத்வா பிராணினாம் தேகம் ஆசிரிதா பிராணபான சமாயுக்த அசாம் எண்ணம் சதுர்விதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா உயிர்வாழ்களின் உடலிலும் நம்ம உடலுக்குள்ள என்ன இருக்கு, ஜீரண நெருப்பா. ஜீரண நெருப்பு யாரு அப்படின்னா வைஸ்வானரா. இதுல பாத்தீங்கன்னா வைஸ்வானரோ அப்படின்னு இருக்கும். அகம் வைஸ்வானரோ அப்படின்னு இருக்கு இல்லையா. அந்த வைஸ்வானராங்கிறது வந்து பகவானுடைய ஒரு ஆயுர்வேதத்துல பாத்தீங்கன்னா ஆயுர்வேதத்துல வரும் இந்த வைஸ்வானராங்கிறது. அவர் பகவான் தான் அங்க வைஸ்வானரா இருக்கிறாரு நம்ம குடலுக்குள்ள இருந்துகிட்டு. அந்த அக்னி, அந்த நெருப்பா, ஜீரண நெருப்பா அவர் உள்ள இருந்துகிட்டு நம்மள என்ன செய்யறாரு, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் 4 வகையான உணவு வகைகள் நம்ம சாப்பிடுறோம். என்னென்ன சாப்பிடுறோம், மெல்லுதல், அப்புறம் வந்து நக்குதல், அப்புறம் உறிஞ்சுதல், அருந்துதல்னு 4 வகையான உணவுகள். மெல்லுதல் என்ன, இட்லி தோசை மாதிரி சாப்பிடுறோம். அருந்துதல்னு பால் மாதிரி ஐட்டங்களை அருந்துறோம். அப்புறம் வந்து ஜூஸ் மாதிரி ஐட்டங்களை வந்து உறிஞ்சி குடிக்கிறோம். தேன் மாதிரி ஐட்டங்களை நக்கி சாப்பிடுறோம். இந்த 4 விதமான உணவையும் ஜீரண நெருப்பா உள்ள இருந்துகிட்டு அவரு தான் வந்து செரிக்க செய்கிறாரு. அப்படி செரிக்கலைன்னா என்ன ஆகும், நம்ம வந்து அஜீரண கோளாறு வந்து டாக்டர்கிட்ட போவோம். அதுக்கு எதெல்லாம் உதவுது அப்படின்னா உட்சுவாச காற்றுடனும் வெளி சுவாச காற்றுடனும் நம்ம உள்ள போற இன்ஹல் எக்ஸல் இந்த 2 காற்றோட இணைந்து நம்ம உணவை வந்து பகவான் செரிக்க வைக்கிறார். அப்போ வந்து நமக்கு சூரியனா சந்திரனா இருந்து ஒளியை கொடுக்கிறாரு. அப்புறம் வந்து என்ன பண்றாரு, காய்கறிகள் வாழ்வு ரசத்தை கொடுக்கிறாரு. அப்புறம் வந்து நம்ம வயிற்றுக்குள்ள இருந்துகிட்டு ஜீரண நெருப்பா இருந்து அதை செரிக்க வைக்கிறாரு. ஆக நமக்கு வந்து கிரகங்களை தாங்குறாரு. இப்படி பல விதமா நம்மளை வந்து அவரு பாதுகாக்கிறாரு அப்படின்னு படிக்கிறோம். 15 படிக்கணும் பிரபு. हरे कृष्ण माताजी. सर्वस्य साहं हृदि सन्निविष्टो मत्तः समृद्धिर्ज्ञानमबोहनं च वेदैश्च सर्वैरहं एव वेद्यो वेदान्तकृद्वेदविद्येव साहं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம் சர்வசிய சாகம். இந்த ஸ்லோகத்தை எல்லாருமே மெமரைஸ் பண்ணிருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஸ்லோகம் இது. வந்து அவர் இதுல என்ன சொல்றாரு, எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவா நம்ம இதயத்துக்குள்ள இருக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய பேர் நிறைய வேலை செய்யறாங்க. பகவானுக்கு வந்து பிரசாதம் செய்யறாங்க. அங்க பாத்தீங்கன்னா எல்லோருடைய இதயத்திலும் பகவான் இங்க இருக்கிறத நம்ம பாக்குறோம். இங்க இருக்கிறாரு, அவர் எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மாவா இருக்கிறாரு.
அவர்கிட்ட இருந்தா என்ன கிடைக்குது? நமக்கு ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நமக்கு ஞாபக சக்தியை கொடுக்கிறாரு. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அறிவு, அந்த அளவுக்கு மறதி. மறதின்னு ஒண்ணு இல்லைன்னா, நம்ம யாராவது ஒரு குற்றம் செஞ்சுட்டாங்கன்னா அதையே நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்கள திட்டிக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா நம்ம வந்து கவலையிலேயே நம்ம நோய்வாய்ப்படுவோம். அது எல்லாமே அதுக்காக தான் பகவான் வந்து தேவையான அளவுக்கு நீ ஞாபகம் வச்சுக்கோ, தேவையற்ற அளவுக்கு மறந்துடு அப்படின்னு நமக்கு வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி வித்தியாசமா அவர் என்ன செய்யறாரு? ஞாபக சக்தி, அறிவு, மறதி எல்லாமே கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு? எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதங்களை தொகுத்தவரும் அவர்தான். வேதத்தை தொகுத்தவர் யாரு? வியாச பகவான். வியாசன் யாரு? பகவானுடைய இன்கார்னேஷன், இலக்கிய அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்கார்னேஷன் ஆஃப் வியாசா. அவர் வந்து வேதங்களை தொகுத்தாரு. அப்புறம் வேதங்களை சொன்னது யாரு? அதுவும் பகவான் தான். அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் தான் வந்து வேதங்கள். முதல்ல பிரம்மாவுக்கு சொன்னாரு. 4 வார்த்தையில பிரம்மாவுக்கு சொன்னாரு. அப்புறம் வருஷலா எல்லாருக்கும் சொல்றாரு. இப்படி வேதங்கள்லாம், அந்த வேதங்களால போற்றப்பட வேண்டியவர் யாரு? பகவான். வேதங்களால வந்து கூட வந்து ஒரு வேதங்கள்லாம் வந்து அவரை துதிப்பாடும். அப்படிப்பட்ட வேதங்களை அறிந்தவர், வேதங்களை தொகுத்தவர், வேதங்களால் அறியப்பட வேண்டியவர் அனைத்தும் பகவான் கிருஷ்ணர். ஏன்னா அவர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். 16 and 17 படிக்கிறது. हरे कृष्णा। हरे कृष्ण। याव इमौ पुरुषौ लोके शरशास्त्र एव स शर सर्वाणि भूतानि कूटस्थितो अक्षर उच्यते। पदम 17 उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत् युधाकृता यो लोकत्रयम् आविश्य प्रवर्त्यव्यय ईश्वरः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இதுல என்ன சொல்லிருக்காரு? தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள், 2 விதமான ஜீவன்களை பத்தி சொல்லிருக்காரு. க்ஷர மற்றும் அக்ஷர. க்ஷரன்னா தவறக்கூடியவர்கள், அக்ஷரன்னா தவறாதவர்கள். யார் அந்த 2 பேரு? ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். நாமெல்லாம் பந்தப்பட்ட ஆத்மாக்கள். பந்தப்பட்ட ஆத்மாக்கள்லாம் வந்து தவறி விழுந்த ஆத்மாக்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். பகவானுடைய உலகத்துல இருக்க வேண்டிய நாம தவறி இந்த உலகத்துல வந்து விழுந்துட்டோம். தவறக்கூடிய பந்தப்பட்ட ஆத்மாக்கள். இன்னொருத்தவங்க யாரு? ஆன்மீக உலகில் உள்ளவர்கள், தவறாதவர்கள். அவங்க வந்து தவறி விழல. அவங்க எப்படி நித்திய ஜீவர்களா இங்க வசிக்கிறாங்க. முக்தி பெற்ற ஆத்மாக்கள். அப்படிப்பட்ட உலகத்துல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிறாரு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு இந்த பந்தப்பட்ட ஆத்மாக்கள், பக்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். பக்தர் அவங்களுக்கும் அந்த முக்தர்களுக்கும் இடையில அவங்களுக்கு மேற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். இந்த 2 ஜீவன்களை தவிர நித்திய சூரிகள்னு கொஞ்சம் பேர் இருக்காங்க. இதுல கொடுக்கல. இவரு பகவான் எப்படி இருக்கிறாரு? இவங்களால அப்பாற்பட்டு பரமாத்மாவாக இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். 3 உலகங்களுக்குள்ளும் நுழைஞ்சு நாம எல்லாரையும் காக்குறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். நான் பேசுறது கேக்குதா? கொஞ்சம் அன்ஸ்டேபிள் காட்டுது. கேக்குது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இத பத்தி தான் இதுல வந்து இந்த 2 ஸ்லோகங்கள்ல சொல்ல. 18 படிங்க மாதாஜி யாராச்சும். हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। यस्माक्षरमदीतो अहमक्षरदापि चोत्तमः अस्तो अस्मलोके वेदे च प्रतिदा पुरुषोत्तमा। हरे कृष्ण माताजी। இதுல என்ன சொல்ற? தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள். அதாவது பந்தப்பட்ட ஆத்மாக்கள், முக்தி பெற்ற ஆத்மாக்கள். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், இவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில திவ்யமான ரூபம் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா? 4.9ல என்ன சொல்லியிருக்காரு? இது அவருடைய பிறப்பும் செயல்களும் ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன? திவ்யமானது. ஜென்ம கர்மச்ச மே திவ்யம். என்னுடைய பிறப்பும் என்னுடைய செயல்களும் திவ்யமானவை. ஏவம் யோ வேத்தி தத்துவதக தெக்வா தேவம் புனர்ஜென்ம நைதிமாமேதி சோர்ஜுனா அப்படிங்கிறாரு. அதாவது பகவானுடைய பிறப்பும் அவருடைய செயல்களும்
திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் மீண்டும் இந்த உலகத்துல பிறப்பதில்லை அப்படின்னு அதுல வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா அவருடைய பிறப்பு எப்படிப்பட்டது? அவர் வந்து எந்த ரூபத்துல வேணாலும் வந்து பிறக்கிறார். மத்ஸ்ய அவதாரமா வர்றாரு, கூர்ம அவதாரமா வர்றாரு, நரசிம்மரா அவதாரம் எடுக்கிறாரு, பலராமரா வராரு, கிருஷ்ணரா வராரு, ராமரா வராரு. எண்ணில் அடங்காத ரூபங்கள்ல அவர் வந்து பிறப்பு இருக்குது. அவர் எந்த நினைக்கிறாரோ அந்த ரூபத்துல அவர் வந்து பிறவி எடுக்கிறாரு. அதை போல அவருடைய செயல்கள் எப்படிப்பட்டது? கோவர்த்தனகிரியை ஒரு சுண்டு வரல்ல 7 நாள் தாங்குறாரு. 7 வயசு குழந்தையா இருக்கும்போது நம்மளாலலாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு காளான தூக்குற மாதிரி தூக்குறாரு. அது மட்டும் இல்ல, இன்னும் என்ன செய்யறாரு? வந்து காளிங்கன் மேல நர்த்தனம் ஆடுறாரு, விஸ்வரூப தோற்றத்தை காட்டுறாரு. அப்படி அவருடைய செயல்களும் வந்து திவ்யமானவை. இப்படி அவருடைய திவ்யமானவனாக இருக்கிறதுனாலதான் அவரே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். யார புருஷோத்தமனாக கொண்டாடுவாங்க உலகத்துல இருக்கிறவங்க? உண்மையிலேயே புருஷரா இருந்து அதுவும் புருஷர்கள் உத்தமனா இருக்கக்கூடியவங்களதான் கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில இங்க பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இங்க இருக்கிறாரு. அவரை சுற்றிலும் எல்லா தேவர்களும் வந்து அவரை வந்து வாழ்த்துறாங்க. எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் அவர் தான். அப்படிங்கிறதுனாலதான் அவர் புருஷோத்தம்னா நான் என்ன உலகத்தாலும் வேதங்களாலும் கொண்டாடப்படுகிறேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா இங்க பார்க்கடல்ல வந்து ஷீரோகத்தாய் விஷ்ணு இவருதான் நம்ம பரமாத்மாவும் நம்ம மனசுல இருக்காரு, பார்க்கடல்ல இருக்காரு. அவரை வந்து போய் அவருடைய உலகத்துக்கே யாராலும் போக முடியல. இந்த கரையில இருந்துகிட்டு தான் எல்லா தேவர்களும் இங்க பாத்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கிறாரு, பிரம்மா இருக்கிறாரு, நாரதர் இருக்காரு, மற்ற எல்லா விதமான தேவர்களும் என்ன செய்யறாங்க? அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா ஓடி போய் யாருக்கிட்ட முறையிடுறாங்க? பார்க்கடல்ல இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா கிட்ட தான் அவங்க வேண்டுறாங்க. அப்ப எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடிய உத்தமமான நிலையில பகவான் இருக்கிறாரு. இங்க கூட வந்து பாத்தீங்கன்னா பசு உருவத்துல இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு பசு இருக்கு. அந்த பசு உருவத்துல பூமி தாய் என்ன செய்யறாங்க? பகவான் பிரம்மதேவன்கிட்ட வந்து வேண்டுறாங்க. இந்த உலகத்துல வந்து அநீதிகள் அக்கிரமக்காரர்கள் நிறைஞ்சு போய் என்னால பூமி பாரம் தாங்க முடியல, நீங்க தான் வந்து எனக்கு அது வழி சொல்லணும் அப்படின்னு வந்து வேண்டுறாங்க. இங்க எல்லா தேவர்களும் கூடியிருக்கிறாங்க. அப்ப பிரம்மா என்ன செய்யறாரு? மனசால தியானம் பண்றாரு. யார? பார்க்கடல்ல இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை தியானம் பண்றாரு. அந்த தியானம் பண்ணி இந்த பூதாரியோட கவலைகளை எடுத்து சொல்லவும் அவரு என்ன சொல்றாரு? கவலைப்பட வேணாம்னு சொல்ல, நான் வந்து துவாபர யுகத்துல கிருஷ்ணனா அவதாரம் பண்ணி அக்கிரமக்காரர்களை அழிச்சு பூமி பாரத்தை குறைப்பேன் அப்படின்னு வந்து இங்க சொல்றாரு. அதுதான் இந்த காட்சி. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து பார்வதியும் சிவபெருமானும் இருக்கிறாங்க. அப்ப வந்து சிவபெருமான்கிட்ட வந்து பார்வதி தாயார் கேக்குறாங்க, வந்து எப்ப பார்த்தாலும் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, யார தியானம் பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்கும்பொழுது அவர் சொல்லுவாரு, நான் பகவான் கிருஷ்ணரை தியானம் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லும் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கேக்குறாங்க, பகவானுக்கு 1000 நாமங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கு இல்லையா? விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாராலையும் தினமும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில வந்து ஈஸியா பாமரனும் ஒரு படிக்காதவனும் வந்து அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் உச்சரிக்கணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு வந்து பகவான்கிட்ட வந்து பார்வதி தாயார் கேட்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இந்த 4 லைனை நீங்க சொல்லு, விஷ்ணு சகஸ்ரநாமே சொன்னதோட முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு பகவான் வந்து இங்க ஈஸ்வரன் வந்து இங்க பார்வதி தாயாருக்கு சொல்றாங்க. அதுதான் இங்க வந்து கொடுத்திருக்கிறாங்க. 19 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यो माम् एवमसम्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद् भजति मां सर्वभावेन भारत. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாங்க? எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, துளி கூட சந்தேகம் இருக்கக்கூடாது. நிறைய கடவுள்கள் நம்ம இந்து மதத்துல இருக்கு. விநாயகர், முருகன், சிவபெருமான், பார்வதி, லட்சுமி, சரஸ்வதினு பல கடவுள்கள் நம்ம கும்பிடும் பொழுது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறது துளி கூட சந்தேகம் இல்லாமல் யார் ஒருவன் அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். அவன் தான் எல்லாத்தையும் முழுமையா தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானி அப்படிங்கிறாரு. எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்றான். அதை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் வந்து பகவானை புரிந்தவர்கள் அப்படின்னு வந்து
இதில் சொல்றாரு பகவான். அதுதான் இங்கே வந்து நம்ம இஸ்கான்ல இங்கே வந்து கொண்டாடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சிவபெருமான் வந்து தியானத்தில் யாரை தியானிக்கிறாருன்னா மேலே அந்த எப்போதும் பகவான் கிருஷ்ணர் தான் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை தான் இங்கே பார்வதி தாயார் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு. இது இன்னைக்கு சொல்ல டைம் இல்லை. நான் வேற ஒரு சமயத்தில் உங்க எல்லாருக்கும் அந்த கதையை நான் சொல்றேன். 20 மாதாஜி. हरे कृष्ण। इति गुह्यतमं शास्त्रम् इदं मुक्तं मया नघ एतत् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இப்போ பகவான் வந்து இதுதான் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்னு முத்திர குத்திடுறாரு. எது? பகவானை பற்றிய இந்த விஷயங்களை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் உண்மையான ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் வேத சாஸ்திரங்களோட கடைசி பாட்டுல சொல்லி இருக்குது. பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. யாருக்கு வெளிப்படுத்துறாரு? அர்ஜுனருக்கு சொல்லி இருக்கிறாரு. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அடையும். இதை யாரோ ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து பகவானை பற்றிய முழு செயல்களையும் அவரை பற்றிய முழு விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அவருடைய உலகத்துல நுழையறதுக்கான வாய்ப்பை அவன் அடைகின்றான் அப்படின்னு வந்து இதுல சொல்லி இருக்கிறாங்க. இதோட நம்ம 10ஆம் சாப்டர் முடிவடை. ஹரே மாதாஜி ஆ கடைசியில சொல்லுங்க. படிச்சிடுறேன். படி. ஓம் தத்விதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதோத்தியாய ஸ்ரீ கிருஷ்ணார்ஷமஸ்து. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ண மதன். ஹரே கிருஷ்ணா பிரபு. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபாசிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். பகவத்கீதை பாகவதம் கிரந்த கி ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு தி அசெம்பிள்ட் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். உங்களுக்கு இந்த 15ஆம் சாப்டர்ல ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம். யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டவுட் எதுவும் இல்லை மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு இன்னொரு கிளாஸ் இருக்கு, இல்லாட்டி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இருப்பேன். அதனால நான் இப்போ கொஞ்சம் லீவ் ஆயிக்கிறேன். எல்லாருக்கும் ஹரே ரொம்ப கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ண மதன் வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும்.